ஹலோ வியூவர்ஸ், வணக்கம். ஸோ இது நம்ம சேனல் ஏவி ரிசீவர் தமிழ். ஸோ இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா ஃபுல்லாக அன்பாக்சிங் தான். என்ன ஸ்பீக்கர்னா எல்லாமே மானிட்டர் ஆடியோ. மானிட்டர் ஆடியோவில் டவர், மானிட்டர் ஆடியோவில் புக் ஷெல்ஃபு, தென் மானிட்டர் ஆடியோவில் சென்டர் சேனல். ஸோ எல்லாத்தையுமே ஓப்பன் பண்ணி ஸ்பீக்கர் எப்படி இருக்குது, என்னென்ன ஸ்பெசிஃபிகேஷனில் இதில் கொடுத்துருக்குறாங்க, இதோட சவுண்ட் அவுட்புட் வந்து எந்த மாதிரி இருக்குது அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் நம்ம ஃபுல்லாக டீட்டெயிலாக டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ நம்ம சேனலுக்கு நீங்கள் வந்து ஃபஸ்ட் டைம் விசிட் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ நீங்கள் வந்து ஏவிஆருக்கு பிகினர் அப்படின்னீங்கன்னா நம்ம சேனலில் பார்த்தீங்கனாலே ஏவிஆர் வந்து எந்த மாதிரியெல்லாம் செட் பண்ணலாம் அப்படிங்கிறது நீங்களே வந்து ஈஸியாக தெரிஞ்சுப்பீங்க. ஸோ சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலான்னா சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களோட நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள் நம்ம சேனல் லிங்க்கை. மானிட்டர் ஆடியோ பேசிக்காக எங்கே உள்ளது அப்படின்னு பார்த்தீங்கன்னா யூகேல உள்ள பிராண்டு. பட் இந்த ஸ்பீக்கர்ஸ் எல்லாமே எங்கேருந்து மேக் ஆகி வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சைனாலேருந்து தான் மேக் ஆகி வருது. அதாவது இப்போ ஆப்பிள் வந்து பார்த்தீங்கன்னா யூஎஸ் பிராண்டு, பட் மேக் ஆகி வர்றது எல்லாமே சைனாலேருந்து வருது பார்த்தீங்களா. ஸோ அது மாதிரி தான் இதுவுமே சைனாலேருந்து வருது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நீங்கள் வந்து ஒரு ஸ்பீக்கர் வந்து எந்த மாதிரி தேர்ந்தெடுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதோட டெசிபல் லெவல் தான் ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் செக் பண்ண வேண்டியது இருக்கும். 85க்கு கீழே இருக்கக்கூடிய டெசிபல் லெவல் இருக்கக்கூடிய ஸ்பீக்கர் நீங்கள் வந்து தேர்ந்தெடுக்காதீங்க எப்போவுமே. எபோ 85க்கு மேலே இருக்கக்கூடிய ஸ்பீக்கரை வந்து பார்த்து தேர்ந்தெடுங்க. 90க்கு மேலே இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்ல ஸ்பீக்கர்ஸ் அப்படின்ட்டுன்னு சொல்லலாம். பட் டெசிபல் லெவல் இன்க்ரீஸ் ஆகியிருக்கக்கூடிய ஸ்பீக்கரில் வந்து பார்த்தீங்கன்னா அதோட ரேட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக தான் இருக்கும். மற்றபடி ஆவரேஜாக எல்லா ஸ்பீக்கர்ஸ்க்குமே எந்த மாதிரி கொடுத்துருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா 87, 88 இல்லாட்டி 90 அந்த மாதிரி வந்து கொடுத்துருப்பாங்க. பட் இந்த ஸ்பீக்கரில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து மிக்ஸ் ஆகிருக்குது. ஸோ எல்லாத்தையும் பற்றி டீட்டெயில்டாக வீடியோவில் நம்ம வந்து பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் இப்போ நம்ம டவர் ஸ்பீக்கரை அன்பாக்ஸ் பண்ணி பார்த்துடலாம். ஸ்பீக்கரை ஃபுல்லாகவே ஓப்பன் பண்ணியாச்சு. ரொம்ப ஒரு ப்ரீமியமான ஒரு லுக்கில் இருக்குது. ஃப்ரண்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா கிரே கலரில் கொடுத்துருக்குறாங்க. பேக் சைடு வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக பிளாக்ல வந்து கொடுத்துருக்குறாங்க. ஸோ ஒரு டூயல் டோன் ஃபினிஷிங்கில் வந்து கொடுத்துருக்குறாங்க. அந்த ஊஃபர் கோனுமே வந்து பாருங்கள் ஒரு டிஃப்ரெண்ட்டான ஊஃபர் கோனாக இருக்குது. ஸோ ரியரில் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே பைஆம்ப் கேப்பபிலிட்டி பண்ணுற மாதிரி தான் வந்து ஸ்பீக்கர் டெர்மினல்ஸ் வந்து எல்லாமே கொடுத்துருக்குறாங்க. ஸோ நீங்கள் வந்து பைஆம்ப் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கூட இந்த ஸ்பீக்கர் வச்சு பைஆம்பிக்கு வந்து பண்ணிக்கலாம். ஃப்ரண்ட்டில் இருக்கக்கூடிய ட்ரைவ் வந்து பார்த்தீங்கன்னா 8 இன்ச் ட்ரைவ் வந்து கொடுத்துருக்குறாங்க. பொதுவாக மற்ற ஸ்பீக்கர்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா 6.5 வரும், அப்படி இல்லைன்னா 5.25 வரும். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா 8 இன்ச் ஊஃபர் கோன் கொடுத்துருக்குறாங்க. 8 இன்ச் ஊஃபர் கோன் வந்து 2 கொடுத்துருக்குறாங்க. ட்வீட்டர் வந்து பார்த்தீங்கன்னா கோல்டன் டோம் ட்வீட்டர் வந்து யூஸ் பண்ணியிருக்கிறாங்க. சிகேம் கோல்டு டோம் ட்வீட்டர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரியான ட்வீட்டர் வந்து இதில் கொடுத்துருக்குறாங்க. ஸோ இந்த 2 ட்ரைவுமே வந்து பார்த்தீங்கன்னா 8 இன்ச் டைப்பில் வந்து கொடுத்துருக்குறாங்க. ஸோ ஆக்சுவலாக இது வந்து 3-வே ஸ்பீக்கர்ஸ் வந்து கிடையாது, 2.5-வே ஸ்பீக்கர்ஸு. ஸோ இதில் வந்து 2 கிராஸ் ஓவர் வந்து யூஸ் பண்ணுறாங்க உள்ள. பொதுவாகவே எல்லா ஸ்பீக்கர்ஸ்லையுமே வந்து பார்த்தீங்கன்னா கிராஸ் ஓவர் வந்து யூஸ் பண்ணுவாங்க. ஸோ இதில் வந்து 2 கிராஸ் ஓவர் வந்து யூஸ் பண்ணுறாங்க. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா மிட் ரேஞ்சுக்கு ஒரு கிராஸ் ஓவர் வந்து யூஸ் பண்ணுறாங்க 550 ஹெட்ஸில் இருந்து 550 ஹெட்ஸு. அடுத்தது வந்து ஹை ஃப்ரீக்வன்சிக்கு ஒரு கிராஸ் ஓவர் வந்து யூஸ் பண்ணுறாங்க. அது வந்து 2.7K ஹெட்ஸ் வந்து யூஸ் பண்ணுறாங்க. ஸோ இந்த மாதிரி 2 கிராஸ் ஓவர் வந்து யூஸ் பண்ணுறாங்க. அது மாதிரி இந்த ஸ்பீக்கரோட ஃப்ரீக்வன்சி வந்து எவ்வளோ இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரீக்வன்சி வந்து 2 விதமான ஃப்ரீக்வன்சி வந்து கொடுக்குறாங்க. ஒன்று வந்து இந்த மாதிரி க்ளோஸ்டு ரூமில் வந்து ஒரு ஃப்ரீக்வன்சி ஆக்ட் ஆகும். இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா ஓப்பன் ஹாலில் ஒரு ஃப்ரீக்வன்சி வந்து ஆக்ட் ஆகும். ஸோ இந்த மாதிரி 2 விதமான ஃப்ரீக்வன்சி வந்து கொடுத்துருக்காங்க. அதோடு மட்டும் இல்லாமல் இதோட டெசிபல் லெவல் வந்து பார்த்தீங்கன்னா 90 dB வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ நல்ல ஒரு டெசிபல் லெவல் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த மாதிரி அதிகமான டெசிபல் இருக்கிற ஸ்பீக்கரை நீங்கள் பார்த்து யூஸ் பண்ணிங்கன்னா நம்மளோட ஆம்ப்ளிஃபயருக்கு எந்த வித ஹீட் ஆகாது, அதிக பேடன் இருக்காது. ஸோ அந்த மாதிரி ஆம்ப்ளிஃபயர் வந்து எந்த ஒரு ப்ராப்ளமே இல்லாமல் நல்லா ஒர்க் ஆகும். ஸோ அந்த மாதிரி நீங்கள் டெசிபல் லெவலில் வந்து அதிகமாக இருக்கிற மாதிரியான ஒரு ஸ்பீக்கரை வந்து தேர்ந்தெடுங்க. இந்த ஸ்பீக்கரோட டோட்டல் வாட்டேஜ் வந்து எவ்வளோ இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 200 வாட்ஸ் வரைக்கும் இது வந்து கொடுத்துருக்குறாங்க. 200 வாட்ஸ் ஆர்எம்எஸ் வரைக்கும் இந்த ஸ்பீக்கர்ஸ் வந்து தாராளமாக தாங்கும். இந்த ஸ்பீக்கரோட டோட்டல் வெயிட் எவ்வளோ இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பீக்கரோட வெயிட் வந்து 18 கிலோ இருக்குது. 2 ஸ்பீக்கர்னு சேர்த்திங்கன்னா 36 kg வெயிட் வந்து வரும். அதற்கப்புறம் இந்த பாக்ஸ்குள்ளே என்னெல்லாம் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த கீழே யூஸ் பண்ணக்கூடிய அந்த புஷ்ஷு வந்து கொடுத்துருக்குறாங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஸ்பீக்கருக்கு அடியில் வைக்கக்கூடிய அந்த புஷ்ஷு. ஸோ இது வந்து நம்ம புஷ்ஷு மாட்டாமல் அப்படியே நம்ம ஸ்ட்ரைட்டாக அப்படியே வச்சிட்டோம். பட் இது நம்ம வந்து வீட்டில் ஃபிட் பண்ணும்போது இந்த புஷ்ஷோட சேர்த்து வந்து மாட்டிக்கலாம். ஸோ ரொம்ப ஒரு ப்ரீமியமான ஒரு பிராண்டு. ரேட்டுமே வந்து பார்த்திங்கன்னா எம்ஆர்பி ப்ரைஸ் வந்து 1,36,000 ரூபா இந்த டவர் ஸ்பீக்கரோட எம்ஆர்பி ப்ரைஸு. ஸோ ஒரு நல்ல ஒரு ஆடியோ வந்து கேட்டு என்ஜாய் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரியான ஒரு ஸ்பீக்கர்ஸ் வந்து நீங்கள் வந்து போட்டு என்ஜாய் பண்ணலாம். இந்த ஸ்பீக்கரோட ஓம்ஸ் எவ்வளோ கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா 8 ஓம் ஸ்பீக்கர்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. டெசிபல் லெவலும் 90 டெசிபல் லெவலுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. ஸ்பீக்கரோட ஃப்ரீக்வன்சி வந்து நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன், ரூமுக்கு ஒரு மாதிரி கொடுத்துருப்பாங்க,
அதாவது க்ளோஸ்டு ரூமுக்கு ஒரு மாதிரி கொடுத்துருப்பாங்க, ஓப்பன் ஹாலுக்கு ஒரு மாதிரி கொடுத்துருப்பாங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஸோ இதோட க்ளோஸ்டு ரூமில் இந்த ஸ்பீக்கர் வந்து ப்ளே ஆகும்போது இதோட லோ ஃப்ரீக்வன்சி எது வரைக்கும் போகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 32 வரைக்கும் இதோட லோ ஃப்ரீக்வன்சி வந்து போகும். அது மாதிரி ஹை ஃப்ரீக்வன்சி வந்து பார்த்தீங்கன்னா 30K ஹெட்ஸ் வரைக்கும் ஹை ஃப்ரீக்வன்சி வந்து போகும். ஸோ லோ ஃப்ரீக்வன்சியுமே வந்து பார்த்தீங்கன்னா அதிகமான லோ ஃப்ரீக்வன்சி வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ லோ ஃப்ரீக்வன்சி எதனால் இந்த மாதிரி கம்மியாக இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதில் 8 இன்ச் டிரைவ் யூஸ் பண்ணியிருக்கிறனால தான் இதில் வந்து லோ ஃப்ரீக்வன்சி வந்து கம்மியாக வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த ஸ்பீக்கரோட சவுண்ட் அவுட்புட் இப்போ எப்படி இருக்குது அப்படிங்கிறது இப்போ நம்ம வந்து செக் பண்ணி பார்த்துடலாம். ஸோ இப்போ ஸ்பீக்கர் வந்து டவரில் வந்து கனெக்ஷன் வந்து பண்ணியிருக்கிறேன். ஸோ கீழே இருக்கக்கூடிய இந்த 2 டவரில் தான் இப்போ வந்து ப்ளே ஆகிட்டு இருக்குது. மேலே இருக்கக்கூடிய பிக் ஷெல்ஃபும் டம்மியாக தான் இருக்குது, அது மாதிரி சென்டரும் டம்மியாக தான் இருக்குது. ரிசீவர் வந்து யமஹாவில் வந்து கனெக்ட் பண்ணியிருக்கிறோம். ஸோ அப்படி லைன் போகுது பார்த்தீங்களா. ஸோ கீழே கனெக்ட் பண்ணியிருக்கிறேன். ஸோ மேலே ரெண்டுமே வந்து எல்லாமே எம்டியில் தான் இருக்குது. ஸோ இப்போ இதோட சவுண்ட் அவுட்புட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத பாருங்கள். ஹெட்ஃபோன் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. Your new hun, don't even get me started on. You think you'll beat every ghost drum. I see a boy who missed his home run. Boo-hoo, you can miss me with that shit. I think of you when I'm intoxicated. ஓகே வியூவர்ஸ், இப்போ சவுண்ட் அவுட்புட் வந்து எந்த மாதிரி இருக்குது அப்படிங்கிறத கேட்டு தெரிஞ்சிருப்பீங்க. ஒரு ப்ரீமியமான ஒரு சவுண்டு குவாலிட்டியில் ஒரு நல்ல ஸ்பீக்கர்ஸ் வந்து எடுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் தாராளமாக இந்த மாதிரியான ஸ்பீக்கர்ஸ் வந்து சூஸ் பண்ணலாம். உங்களோட ஹோம் தியேட்டர் எக்ஸ்பீரியன்ஸை நீங்கள் வந்து இன்க்ரீஸ் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரியான ஸ்பீக்கர்ஸ் வந்து அப்டேட் பண்ணுங்கள். ரொம்பவுமே ஒரு சூப்பரான ஒரு கிளாரிட்டியாக இருக்குது இதோட சவுண்ட் அவுட்புட்டு. இந்த மாதிரியான ஸ்பீக்கர்ஸ் எதுவும் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க தாராளமாக நீங்கள் வந்து என்னை வந்து கான்டாக்ட் வந்து பண்ணிக்கலாம். இந்த மாதிரி மானிட்டர் ஆடியோ ஸ்பீக்கர்ஸுமே நம்ம வந்து பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். இந்த ஸ்பீக்கர்ஸ் தவிர்த்து மற்ற பிராண்டில் வரக்கூடிய எல்லாமே ப்ரீமியமான பிராண்ட், அதாவது ஃபோக்கல், கிளிப்ஸு, ஸோ இந்த மாதிரியான ப்ரீமியமான பிராண்டோட ஸ்பீக்கர்ஸும் நம்ம வந்து பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். ஸோ என்னோட நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா 9842019877. ஸோ எதுனாலும் நீங்கள் தாராளமாக என்னை வந்து கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த வீடியோ வந்து உண்மையில் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். சவுண்ட் அவுட்புட்டையுமே கேட்டு என்ஜாய் பண்ணியிருப்பீங்க. ஓகே வியூவர்ஸ், இப்போ இந்த சவுண்ட் அவுட்புட் எந்த மாதிரி இருந்தது அப்படிங்கிறத நீங்கள் வந்து கேட்டு தெரிஞ்சிருப்பீங்க. இதோட சவுண்ட் அவுட்புட் வந்து எந்த மாதிரி இருந்துச்சு அப்படிங்கிறத கமெண்ட்டில் வந்து பதிவு பண்ணுங்கள் உங்களோட கமெண்ட்டை. ஸோ இந்த மாதிரி ப்ரீமியமான ஸ்பீக்கர்ஸு உங்களோட ஹோம் சினிமாலையும் நீங்கள் வந்து அப்டேட் வந்து பண்ணிக்கலாம். ஸோ உங்களுக்கு எந்த மாதிரியான ஸ்பீக்கர்ஸ் வேணும் அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு நீங்கள் கூகுளில் செக் பண்ணி பாருங்கள். அதோட டிபி லெவல் எப்படி இருக்குது, அதோட ஓம்ஸ் வந்து எந்த மாதிரி கொடுத்துருக்குறாங்க அப்படிங்கிறது எல்லாத்தையுமே செக் பண்ணி பாருங்கள். செக் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு தேவையான ஸ்பீக்கர்ஸு எங்ககிட்ட அவைலபிளாக இருக்கிறது அப்படிங்கிறத நீங்கள் வந்து என்கொயரி வந்து பண்ணுங்கள். ஸோ நீங்கள் என்கொயரி பண்ணுறதுக்கு என்னோட கான்டாக்ட் நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா 9842019877. இந்த ஸ்பீக்கர்ஸ் இல்லாமல் மற்றபடி இதை விட அதிகமான ப்ரீமியமான பிராண்ட்ஸ்லாம் இருக்குது. ஃபோக்கல் இருக்குது, ஸோ நம்ம அதுக்கப்புறம் கிளிப்ஸ் இருக்குது. ஸோ எல்லா விதமான பிராண்டுமே நம்ம வந்து பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். எந்த பிராண்டுனாலும் நீங்கள் தாராளமாக தயங்காமல் எனக்கு வந்து கால் பண்ணுங்கள். இந்த வீடியோ வந்து பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் வந்து பண்ணிக்கோங்க. ஸோ அடுத்த அன்பாக்சிங் வந்து என்னது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மானிட்டர் ஆடியோவில் பிராண்ட்ஸ் C150 அந்த சென்டர் சேனல் ஸ்பீக்கர் உங்களுக்கு நான் வந்து அன்பாக்சிங் வந்து பண்ணி காட்டுறேன். ஸோ மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். பாய், டேக் கேர்.